இந்த சொடக்கு போட்டா வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்துரும். அப்படியே வந்து கைலாம் வந்து இப்படி ஆட ஆரம்பிச்சுரும் வயசானதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு, இது நம்ம ஊர்ல இருக்க வயசானவங்கள்ல இருந்து இன்ஃபாக்ட் சில ஸ்கூல் டீச்சர்ஸ் சொல்ற வரைக்குமே நான் கேள்விப்பட்டுருக்கேன் அண்ட் பார்த்துருக்கேன். ஆனா இன் ரியாலிட்டி சொடக்கு உடைச்சோம் அப்படின்னா, உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வருமான்னு கேட்டீங்கன்னா, நோ. அது ஜஸ்ட் உங்களோட ஜாயிண்ட் ஃப்ளூயிடுக்கு நடுவுல இருக்க கேஸ் பபிள்ஸ ரிலீஸ் பண்றது தான். இட்ஸ் ஜஸ்ட் சாட்டிஸ்ஃபையிங். நீங்க ஒரு வாட்டி சொடக்கு உடைச்சிட்டீங்கன்னா, இமிடியேட்டா வந்து திரும்ப அத பண்ண முடியாது. பிகாஸ் அந்த இடத்துல கேஸ் ஃபார்ம் ஆகணும். அண்ட் இது வந்து பண்ணா ஆர்த்ரைட்டிஸ் வருமான்றதுக்கு ஒரு டாக்டர் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணாரு. என்னன்னா, கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு